ರಾಜ್ ಕಪೂರ್. ఇది ముఖేష్. அது வருது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. முத்து வருது, முத்து பாட்டு ரஜினி. பாபி பாட்டு இருக்கானே இருக்குது. பாபி வந்தாங்க. பாபி, இது அமிதாப் பச்சன். இது கக்கி பச்சாங் சாங் இருக்கா? நிறைய ஊர்ல போட்டோ இருக்குதுமா உங்களுக்கு. லண்டன். அது கக்கி பச்சாங் சாங்கா? கட்டி பத்தனு. இது சோலே. சோலே சோலே சோலே. ஓகே. இது சோலே, இது அமிதாப் பச்சன். இது மகாத்மா காந்தி கிளாசிக் லாஸ்ட்.